ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இன்விசிபிள் ஊக் எப்படி மிஷினில் ஸ்டிச் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்கறவங்க மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம காஜா கட்டிட்டோம். இப்போ ஊக் பகுதி தான் நம்ம நார்மலாக கையில் ஊக்கு தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் மிஷினில் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 2 பீஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று சிங்கிள் பீஸாக இருக்குது, ஒன்று டபுளாக மடித்து வச்சுருக்கோம். இப்போ இதோட அளவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த நார்மலாக இருக்க சிங்கிள் பீஸ் இருக்குங்களா, இது பார்த்திங்கன்னா 2 இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். 2 இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். இதே தான் அந்த டபுளாக இருக்கணும், அதே மாதிரி 2 இன்ச்சு தான். அதை நம்ம 2ஆக மடித்து வச்சுருக்கோம். மொத்தம் நம்மளுக்கு 4 இன்ச் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பீஸ் சிங்கிள் பீஸாக இருக்கணும், ஒரு பீஸ் டபுள் பீஸாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இது என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா, அந்த டபுள் பீஸாக இருக்கிறது மேலே வைக்க போகிறோம். சிங்கிள் பீஸ் கீழே வச்சுட்டு, இப்போ இது ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வைக்கல, ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி கேப் விட்டு தான் அந்த ஃபோல்டிங் ஏரியா தள்ளி வைக்க போகிறோம். இது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு காட்டுறேன். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போடுறோங்களா, இந்த இடத்துல தான் நம்ம டபுளாக ஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லையா, அந்த பீஸை வைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதை வச்சுட்டு இதில் நம்ம காஜா கட்டியிருக்கோங்க இல்லையா, அது அளவை இதில் மார்க் பண்ண போகிறோம். ஏன் இவ்வளோ ஹைட் வச்சுருக்கோன்னா, அந்த கொக்கிக்கு பார்த்திங்கன்னா மேலே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மடிப்போம், கீழே ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மடிக்காததுனால தான். இப்போ இந்த 5 பாயிண்ட் தச்சு வச்சுருக்கோங்க இல்லையா, இதை கரெக்டாக உங்களுடைய மெட்டீரியல் மேலே எடுத்து வச்சுக்கிங்க. சென்டரில் எடுத்து வச்சுட்டு, இப்போது அதில் எந்த அளவு எங்கெங்கெல்லாம் தைச்சிருக்கீங்களோ, அந்த வி ஷேப் தைச்சிருக்கீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக பாயிண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இங்கே வச்சுருக்கேன்னா, அதாவது மேலே தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு, கீழே தைக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு, அந்த 5 மார்க்கிங்கும் கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. எந்தெந்த இடத்துல இருக்கோ அங்கங்கே ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிங்க. இப்படி தைக்கும்போது என்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக தைக்கும்போது அந்த கொக்கியை தைக்கும்போது கச்சமச்சான ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, இப்படி பார்க்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இது மார்க் பண்ணிட்டோம். இப்போ மார்க் பண்ணதுலேருந்து பக்கத்துலேயே அது ஒட்டின மாதிரியே ஒரு லைன் போடுறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லைனில் தான் ஊக்க அதாவது தைச்சி மாட்டி விட போகிறோம். ஓகேங்களா? இப்போது பா ஷேப்பில் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த லைன் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி செகண்ட் லைனில் முடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட் லைனில் ஆரம்பிக்கிறோமா, அதிலே முடித்து இந்த கீழே இருக்கிற லைனில் வர மாதிரி இருக்கும். நான் தைக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு கிட்ட வச்சு காட்ட உங்களுக்கு புரியும். இப்போ ஸ்ட்ரைட்டாக அந்த ஃபோல்டிங் அந்த ஓரத்தில் எட்ஜில் தையல் போடுறேன். எட்ஜில் பாருங்கள், எட்ஜில் தையல் போட்டுட்டு இப்போது அந்த ஃபஸ்ட்டு லைன் டச் பண்ணிவிட்டு ஊசி இந்த மாதிரி கீழே இறக்கிடுங்க. இப்போ திருப்பிட்டு அந்த ஃபஸ்ட் லைனாக தையல் போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் லைன் லாஸ்ட்டில் நிற்கிறோம். அந்த ஃபஸ்ட் லைன் போட்டோம் இல்லைங்களா, அப்போது அதே லைனில் வெளில வர போகிறோம். செகண்ட் லைனில் வரல, ஃபஸ்ட் லைன்லேயே தையலை போட்டு உள்பக்கம் போயிட்டு அப்படியே வெளில வர போகிறோம். இப்போ இங்கே வரப்போகிற தையல் பார்த்திங்கன்னா, அந்த ஃபோல்டிங்கில் படாமல் இன்னொரு பீஸ் இருக்குங்களா, சிங்கிள் பீஸ், அதில் படுற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அப்படியே மறுபடியும் செகண்ட் லைனுக்கு வரோம். ஸ்ட்ரைட்டாக உள்ளே தையல் போட்டுனுவாங்க. ஊசியை உள்பக்கமாக விட்டுட்டு துணியை திருப்புங்க. மறுபடியும் அந்த செகண்ட் லைன்லேயே வெளில வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங் எட்ஜிலே வரப்போகிறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும்தான் அந்த ஃபோல்டிங்கில் வரணும், ஃபோல்டிங் துணியில் வரணும். அந்த பா ஷேப்பு கிட்ட பார்த்திங்கன்னா அந்த ஃபோல்டிங் ஏரியாவில் டச் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இப்போது ஸ்ட்ரைட்டாக வாங்க, ஊசியை திருப்புங்க, அதே லைனில் வெளில வாங்க. இப்போ வர தையல் பார்த்திங்கன்னா அந்த சிங்கிள் பீஸில் தான் வரணும், டபுள் பீஸில் வரக்கூடாது. இப்போது மறுபடியும் உள்பக்கமாக வாங்க, உள்பக்கமாக தையல் போட்டுட்டு அதே லைனில் ஊசி வச்சுட்டு இப்படி அதே லைனில் வெளில போகணும். ஓகேங்களா? இப்போ வர்றது பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த ஃபோல்டிங்கில் டச் பண்ணி வரணும். அதாவது அந்த பா ஷேப்புக்கிட்ட மட்டும்தான் ஃபோல்டிங்கில் டச் பண்ணாமல் வரும். ஏன்னா நம்ம அங்கே ஃபோல்டிங்கில் டச் பண்ணால் அந்த கொக்கியை மாட்டுறதுக்கான இடம் தெரியாது. பாருங்கள், பா ஷேப் தைச்சிருக்கோம். இது நான் தைச்சி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பக்கத்தில் காட்டும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும். ஃபஸ்ட் டைம் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தைக்கிறது ரொம்ப ஈஸியாகிடும். உங்களுக்கு ஒரு கஸ்டமர் வராங்க, இல்லை நீங்கள் யாருக்காவது தைச்சி கொடுக்குறீங்க, உங்கள் ரிலேட்டிவ்க்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, அந்த மாதிரி யாருக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தைச்சி கொடுக்கும்போது ரொம்ப ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். அதாவது ஒரு ஷாப்பில் எப்படி தைச்சி கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு இங்கே நீட்னஸ் இருக்கும். அதனால் இது மூலிமா உங்களுக்கு கஸ்டமர் நிறையா வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால் சின்ன விஷயத்தெலாம் எப்படிலாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதெல்லாம் சரி பண்ணினா உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. இப்போ அதே சேம் மெத்தடில் லாஸ்ட்டு கொக்கி நம்ம தைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு பாருங்கள், பார்க்கும்போதே அந்த பா ஷேப் உங்களுக்கு அழகாக தெரியும். நான் அதை தைச்சி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் பக்கத்தில் காட்டுறேன்.
இப்போ இந்த லாஸ்ட்டையும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அந்த ஷேப்புக்கு கேப் அதிகமாக விடக்கூடாது, கொஞ்சமாக விட்டால் போதும். அந்த கொக்கி வந்து உள்ளே மாட்டுற அளவுக்கு விட்டால் போதும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே வந்து கேப்பே இல்லை. நான் போட்டிருக்க தையல் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோல்டிங் ஏரியாவில் மட்டும்தான், அதாவது ஃபோல்டிங்கில் படாமல் சிங்கிள் பீஸில் மட்டும் பட்டிருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி தான் வந்து கொக்கி வந்து உள்ளே வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்த ஓப்பன் தெரியுது பாருங்கள், சின்னதாக 2 டாட் இருக்கா, அந்த 2 சென்டர் கேப்பில் நம்ம வந்து கொக்கியை வந்து விட போகிறோம். விட்டுட்டு இப்படி ஃப்ரண்ட்டில் இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொக்கியோட இந்த பீஸ் இப்படி உள்ளே வந்துடும். தெரியுதா? இப்போ இதில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அந்த 2 பீஸையும் அதாவது ஃபோல்டிங் பண்ணல, அந்த 2 பீஸையும் இப்படி தூக்கிடுங்க. இப்போ அந்த லாஸ்ட்டு சிங்கிள் பீஸில் கரெக்டாக இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தச்சு இடம் தெரியும். ஓகே, தெரியுதா? சேம் மெத்தட் தான். கொக்கி எடுத்துக்குங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு கொக்கி எடுத்துக்கங்க. அந்த டாட் தெரியும், 2 டாட்டு, அதில் சென்டரில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு கொக்கி இப்படி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு இந்த கொக்கி வந்து இங்கே வெளியில் வந்துடும். இந்த மாதிரி எல்லா பீஸுமே நம்ம வந்து மாட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம 5 கொக்கியும் மாட்டிட்டோம். இப்போ இது எப்படி தைக்க போகிறோம் பாருங்கள். இது அப்படியே ஆப்போசிட்டில் இப்படி திருப்புங்க. திருப்பிட்டு அதாவது ப்ளவுஸோடைய ஃப்ரண்ட் பக்கம் தைச்சி நம்ம பேக் திருப்ப போகிறோம். தைக்கும்போது இந்த கார்னர் அந்த கார்னர் கரெக்டாக கொக்கி அந்த மார்க் பண்ண இடத்துல இருக்கான்னு பார்த்துக்குங்க. வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மட்டும் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம தையல் போட போது பார்த்திங்கன்னா கொக்கியில் டச் பண்ணாமல் போடணும். இப்போ இதில் 1/2 இன்ச்சு துணி விட்டுருக்கோம். இதில் நம்ம 1/4 இன்ச்சு மட்டும் அட்டாச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொக்கியில் மட்டும் கொஞ்சம் அந்த கொக்கி வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால தையல் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் போட்டிங்கன்னா மற்றதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இந்த மாதிரி ஈவனாக வந்துடும். இப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் மட்டும் நேராக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே இப்படி திருப்பிக்கலாம். இப்போ திருப்பிட்ட பிறகு ப்ளவுஸோட அதாவது ராங் சைடு வந்து ஃபுல்லாகவே நம்ம திருப்பிக்கிறோம். இப்போ இதை திருப்பிட்டு மேலே அந்த ஒரு 1/2 இன்ச்சு கீழே ஒரு 1/2 இன்ச்சு விட்டு இல்லைங்களா, அந்த பீஸை இந்த மாதிரி உள் பக்கமாக அப்படி திருப்பிடுங்க. திருப்பிவிடணும், உங்களுக்கு அந்த ராங் சைடுமே இது தெரியாது. இந்த பக்கமும் இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு அப்படியே மடித்து ஒரு தையல் மட்டும் போட போகிறோம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நீட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக மடிச்சிக்கிங்க. இதை நம்ம நார்மலாக கொக்கி தைக்கும்போது கொஞ்சம் சின்னதாக வைப்போம். இந்த மாதிரி இன்வெசிபிளாக தைக்கும்போது கொஞ்சம் பட்டையாக தான் வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் சின்னதாக வச்சுன்னா பார்த்திங்கன்னா அந்த ஊக்கோட வளைவு பகுதியில் டச் ஆகும். அது தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ இது ஃபுல்லாக அப்படி திருப்பி இந்த கார்னர்லேருந்து ஸ்டிச் பண்ணி ஃபுல்லாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு ஒர்க்கு தான். கண்டிப்பாக பிகினர்ஸ்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அதை மாதிரி ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. ரொம்ப ஈஸியான மாடல் தான். ஃபஸ்ட் டைம் மட்டும் கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி 2 வாட்டிக்கு வீடியோஸை பாருங்கள். அதுக்கப்புறம் தைச்சிட்டிங்கன்னா இவ்வளோ தானா, இது இவ்வளோ ஈஸியான்ற அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஸ்ட்ரைட்டாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து டவுட் கேட்டே இருக்கீங்க. சின்ன சின்ன கமெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். கொஞ்சம் லென்த்தியாக கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இனிமேட்டு உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து என்னோடய சேனலில் ஷார்ட் வீடியோவில் வந்து உங்களோட டவுட்டை வந்து நீங்கள் கேட்ட கொஷின் அப்படியே போட்டுட்டு அதுக்கு டவுட்டை வந்து நான் க்ளியர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த டவுட்டெல்லாம் உங்களுக்கு நான் ஷார்ட்டில் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்படி சொல்லும்போது நீங்கள் ஷார்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே அதில் கிளியராக உங்களுக்கு இருக்கும் வீடியோஸில். பாருங்கள், அது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ப்ளவுஸை வந்து ஃபினிஷிங்காக தைச்சி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கஸ்டமர் வந்து நிறைய வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்ச மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தேங்க்யூ ஸோ மச்.